இல்லைன்னா பழைய வண்டி மாதிரியே தானே இருக்கும். ஃபோர்க்கு இதெல்லாம் நீங்கள் மெக்கானிக் பொருளை விட்டு பார்த்துக்கோங்க. ஹார்னு இதெல்லாம் பழைய வண்டி மாதிரியே தான். என்ன முன்னே வந்து ஏசி லைன் ஸ்டார்ட் பண்ணால் தான் ஒர்க் ஆகிருக்கும். இப்போ வந்து சாய் போட்டிங்கனாவே ஹார்னு இண்டிகேட்டர் எல்லாமே ஒர்க் ஆகும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து சாய் பூட்டை பார்த்துங்க. மறுபடியும் சாய் கிட்டு பூட்டுக்கு இது போச்சுன்னா எக்ஸல் 100ன்னு சொல்லி வாங்கி போட்டுங்க. எக்ஸல் 100 போட்டிங்கன்னா லேட்டஸ்ட்டு செல்ஃப் வண்டி வருது இல்லைங்களா, அதோட போட்டுங்க. இது பழைய பொருளை நான் ரெடி பண்ணியிருக்கேன். அங்கே உள்ளவங்க ரெடி பண்ண முடிஞ்சால் பண்ணிக்க சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா எக்ஸல் 100 வாங்கி போட்டுக்கோங்க. வேறு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பேட்ரி சிக்னல் இருக்குது. ஃபுல் சார்ஜ் போட்டிங்கன்னா எப்படியும் உங்களுக்கு அமையாமல் ஓடும். லோடு வச்சிங்கன்னா மட்டும் ஒரு லைட் அமையும். அது ஒன்றும் பிரச்சனை, நீங்கள் ஓட்டலாம். 2 லைட்டுக்கு மேலே அமைஞ்சுன்னா சார்ஜ் போட்டுக்கோங்க. இது வந்து மவுண்ட்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா எக்ஸல் சூப்பர் தான் வாங்கி போட்டுக்கலாம். நீங்கள் முடிஞ்சால் எக்ஸல் 100 கூட வாங்கி போட்டுங்க, நல்லாயிருக்கும். இந்த மவுண்ட்டு எக்ஸல் சூப்பர் தான். இந்த டேங்கு நீங்கள் கழட்டுற வேலை இருக்காது. ஆனால் உள்ளே ஒயரிங்லாம் வச்சுருக்குது. எதோ கம்ப்ளைண்ட்னா இந்த 2 ஸ்க்ரூ இந்த ஸ்க்ரூ கழட்டி மேலே தூக்குனிங்கன்னா வந்துடும். இது உள்ளே தான் ஒயரிங் இருக்குது. உள்ளே கட் பண்ணி கப்பு மாதிரி தான் போட்டிருக்கு. இந்த டோரை கழட்டுறோன்னா இந்த டோரை கழட்டி எதாவது பார்க்கணும்னா இந்த ஸ்க்ரூ இந்த 2 போல்டு கழட்டினீங்கன்னா இது அப்படியே வந்துடும். அது அப்படியே போயிடும். இந்த பக்கம் வந்துடும், அந்த பக்கம் போயிடும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து நீங்கள் எப்பயும் போல் ஏதோ ஒன்று யூஸ் பண்ணிக்கிறனா பண்ணிக்கோங்க. செயின் இந்த பக்கம் தான் இருக்கும். செயின் இழுத்து வைக்கிறத கரெக்டாக பார்த்துக்கோங்க. கொஞ்சம் லூஸில் தான் வைக்கணும். இந்த அளவுக்கு லூஸ் தான் இருக்கணும். ரொம்ப டைட்டாகிது பண்ணி விட்றாதீங்க. ஏன்னா மோட்டரில் தான் ஓடுது. மோட்டர் எந்த சாப்பிட்டும் இல்லாமல் தான் ஓடுது. செயின் டைட்டாக இருந்துச்சுன்னா ஆள் உட்காரும்போது பார்த்திங்கன்னா கீழே இறங்கும்போது செயின் கொஞ்சம் டைட் ஆகும். இப்போ இதை டைட்டாகவே வச்சு விட்டிங்கன்னா கீழே இறங்கும்போது ரொம்ப டைட் ஆகிடுச்சுன்னா மோட்டர் இழுத்துக்கும். அதனால் செயின் டைட் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து ஒரு மெக்கானிக்கை பிடிச்சிக்கங்க. அவங்கக்கிட்ட கரெக்டாக சொல்லி பண்ணிக்கோங்க. வேறு எல்லாம் நீங்கள் வச்சுருந்த பெட்டியே தான் இருக்குது. அப்படியே நம்பரில் போய்ட்டு வேணான்னு சொன்னீங்க, அதனால் எடுத்தாச்சு. நீங்கள் சொன்னாலும் எடுத்தாச்சு. பேட்ரி இங்கே ஒரு பேட்ரி இருக்குது, இங்கே ஒரு பேட்ரி இருக்குது. சேகப்சர் மட்டும் உங்கள் வண்டியில் வீக்காக இருக்குது. நீங்கள் மாற்றிக்கிறேன்னு சொன்னேன், ஏற்கனவே ஃபோனில் சொன்னால் நீங்கள் மாற்றிக்கங்க. நான் பழைய சேகப்சர் தான் ஒன்று போட்டிருக்கேன். நீங்கள் மாற்றிட்டிங்கன்னா எக்ஸல் 100 தான் வாங்கி போட்டுங்க. எக்ஸல் 100 இல்லாட்டி ஹெவி டியூட்டி சேகப்சர்னு சொல்லி வாங்கி போட்டுக்கோங்க. மற்றபடி இந்த இடத்துல மோட்டர் இருக்குது, இந்த இடத்துல பேட்ரி இருக்குது. சார்ஜ் போடுறேன்னா இதில் போட்டுக்கோங்க. சார்ஜர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெட்டியில் வச்சுருக்கேன். நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க. இது சார்ஜரு. இது வந்து வீட்டு ப்ளக்கு எதாவது அடிஷ்னல் ப்ளக் இது வாங்கி போட்டுக்கோங்க. பக்கத்தில் இருந்து அதிலே கொடுத்துங்க. இது திறந்து இதோட மார்க் இருக்கும். திருப்பி கீஸ் வருவாதீங்க. இதோட மார்க் இது முக்கோணங்கிறது மேலே வரும். இதை இப்படி சொருக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான். சார்ஜ் போட்டால் இதில் ஒரு லைட் எரியும். இதில் ரெட் கலர் லைட் எரியும். இது சார்ஜிங்னா இதுவும் ரெட்டு தான் எரியும். சார்ஜ் ஃபுல்லாகிடுச்சுன்னா க்ரீன் கலர் லைட் எரியும். க்ரீன் கலர் லைட் எரியிற வரைக்கும் போட்டுக்கோங்க சார்ஜ். வேறு நீங்கள் கரெக்டாக கொஞ்சம் இருக்க மாதிரியே மெயின்டெனன்ஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதேமாதிரி ஹெட்லைட் பல்ப்பு ஏதாச்சும் போச்சுன்னா எல்இடி பல்பே வாங்கி போடுங்க. இதே மாதிரி கிடச்சாலும் சரி, இதோட கொஞ்சம் குவாலிட்டியாக கிடச்சாலும் சரி வாங்கி போடுங்க. எல்இடியே போடுங்க. இருக்கும்போது நம்ம கழட்டி பார்த்தீங்கன்னா தெரியும் நான் என்ன வேலை செஞ்சுருக்கேன்னா. அதே மாதிரி நீங்களும் பண்ணி போட்டுக்கோங்க. செட் ஆகலைனா கூட இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. பெரிய வண்டிக்கு வர பல்பே போட்டுக்கலாம். ஸ்ப்ளெண்டரு அந்த மாதிரி வராது. எல்இடி பல்ப்பு. இது வந்து கீழே அழுத்திட்டிங்கன்னா வண்டி மூவ் ஆகாது. சார்ஜும் ஏறாது. இதை தூக்கி விட்டிங்கன்னா தான் மூவ் ஆகும். எங்கேயாவது நிறுத்திட்டு எங்கேயோ போகிற மாதிரி இருந்தால் ஆஃப் பண்ணிகிட்டே போய்க்கோங்க. குழந்தைங்க இதெல்லாம் யாருக்கு தெரியாமல் வச்சுருக்குது பார்த்துங்க. இது வந்து ஏதோ ஷார்ட்டேஜ் ஆனால் கூட ட்ரிப் ஆயிரும். நீங்கள் மறுபடியும் கூட தூக்கி விட்டிங்கன்னா மறுபடியும் போகும். ஏதோ ஷார்ட்டேஜ் ஆனால் ட்ரிப் ஆயிரும். மறுபடியும் தூக்கி விட்டிங்கன்னா போகும். அப்புறம் அந்த நீங்கள் கேட்ட மாதிரியே ரிவர்ஸ் ஆப்ஷனும் இருக்குது. இந்த பட்டன் இருக்கு இல்லைங்களா, இந்த பட்டனை அழுத்திக்கிட்டு எக்ஸலர் கொடுத்தீங்கன்னா பின்னால் போகணும். அழுத்திக்கிட்டு அழுத்தாமல் நார்மலாக முறுக்கணுன்னா முன்னால் போகணும்.